இந்த மாதிரி ஒரு பிளெயின் ஷீட் எடுத்துக்கோங்க. இது வந்து A4 ஷீட் எடுத்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து நான் வந்து அதோட கொஞ்சம் பெரிய ஷீட்டாக எடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து ஆஃபாக வந்து இந்த மாதிரி மடிச்சு விடணும். நல்லா கார்னர் ஈஜ்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா ஈக்குவலாக வந்து ஈவனாக கரெக்டாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எட்ஜஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். நீங்களும் வீட்டில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுற மாதிரி நீங்கள் 1 by 1 கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். திரும்பி இதை பிடிச்சிட்டு அகைன் இதை வந்து கரெக்டாக சென்டர் ஆஃபில் இது பண்ணணும். கரெக்டாக நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் கரெக்டாக வரும். உங்களுக்கு 2 எட்ஜஸும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு பண்ணணும். எட்ஜஸ் கரெக்டாக தான் பண்ணுவாங்க. கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து விருகு நான் வந்து இப்படி மடக்கிறோம். கரெக்டாக வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ்னால நமக்கு வந்து அந்த ஃப்ளையிங் பேர்டு வந்து பெருசாக வரும் உங்களுக்கு. ஸோ இதை இப்போ என்ன பண்ணணும்னா இது மாதிரி வச்சுட்டு இது இந்த சைடு இது இந்த சைடு வச்சுட்டு ஸோ இந்த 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 ஷார்ப்பில் இருந்து கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக இந்த கார்னர் வரை நம்ம வந்து கரெக்டாக மடிக்கணும். கரெக்டாக மடிச்சுக்கோங்க. இந்த எட்ஜஸ் இங்கே வந்து இது கரெக்டாக வரும். இது கரெக்டாக வந்தோம்னா ஓகே முடிச்சிட்டேன். இதே மாதிரியா இந்த சைடும் பண்ணணும். கரெக்டாக பண்ணியாச்சா? இப்போ என்ன பண்ணா இந்த இதை கரெக்டாக இப்படி மடிக்கணும். கரெக்டாக இப்படி மடிச்சுவாங்க. சேம் போத் சைடு நீங்கள் வந்து பண்ணணும். ரெண்டு சைடும் பண்ணியிருக்கேன். சரி பண்ணியாச்சா? இப்போ என்னென்னா இப்போ வந்து இது ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிட்டு இப்படி திருப்பிட்டு ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா? எல்லாம் வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மடக்கிறோம் ஷார்ப்பாக. அப்புறம் வந்து
இது மீதி உள்ளதை அப்படி கரெக்டாக இதுக்கு கவர் பண்ணுறோம். சேம் இந்த சைடு அப்படின்னா பண்ணுறோம் பண்ணிவிட்டு எட்ஜஸ்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. சேம் பண்ணுறோம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பி வந்து இது ஃப்ரண்ட்டு, இது பேக் சைடு. ஸோ இது என்ன பண்ணணும்னா இது கரெக்டாக இந்த இடத்துல கொண்டு வரணும், மடிக்கணும். அது மாதிரியா கரெக்டாக இந்த சென்டரில் வர கொண்டு வந்துட்டு திரும்பி இதை மடிச்சுட்டு வாங்க. ஸோ மடிச்சுட்டிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இந்த உங்களுக்கு இப்படி ஒரு கேப் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம மடிக்கணும். இப்படி மடிக்கணும், இப்படி மடிச்சு வரணும். அதே மாதிரியா இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம சைடாக மடிக்கணும். இந்த பாயிண்ட்லேருந்து மறுபடியும் நம்ம மடிச்சு வரணும். ஸோ இப்படி மடிச்சுட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இப்போ இந்த ரெண்டுக்கு இப்போ வந்து இந்த இதை வந்து நம்ம இப்படி மடிக்கணும். இதை வந்து இப்படி மடிக்கணும். திரும்பி வந்து மடிச்சதுக்கப்புறம் திரும்பி இதை அப்படியே பேக் டர்ன் பண்ணிவிட்டு அகெயின் வந்து இந்த இதை வந்து இதுக்குள்ளே மடித்து கொண்டு வரணும். சென்டர் வந்து பொசிஷன் எல்லாமே பக்காவாக பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ணாச்சு, எல்லாம் படிச்சாச்சு. திரும்பி இதை வந்து இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அகைன் என்ன பண்ணா இந்த பார்த்துக்கோங்க, இந்த இதில் சென்டர் இந்த இதுதான். இதில் வந்து என்ன பண்ணால் மறுபடியும் வந்து மடிக்கணும். சேம் பேக் சைடும் இந்த மாதிரி மடிச்சு விடணும். மடிச்சு விட்டு மடிச்சுட்ருக்கோங்க. கரெக்டாக மடிச்சு விட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரியா நமக்கு ரெடி ஃப்ளையிங் பேர்டு. ஸோ இதை வந்து நம்ம வந்து பறக்க விட்டு பார்ப்போம், பறக்குதா இல்லையான்னு ட்ரை பண்ணுவோம் வாங்க.